ஆமா, இந்த பிராண்டுக்கெல்லாம் எதுக்கு மியூசிக் வைக்கிறாங்க? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் மியூசிக்ஸ் ப்ளே பண்ணுறேன். ஐடென்டிஃபை இட் ஆஃப். ஓகே. இது நோக்கியா. கிரேட். இது மைக்ரோசாஃப்ட். கூல். இது நெட்ஃப்ளிக்ஸ். that's it. இப்போ நான் வெறும் மியூசிக் தான் ப்ளே பண்ணேன், பட் யூ குட் ஐடென்டிஃபை த பிராண்ட். ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு சோனிக் மார்க்கெட்டிங்னு சொல்லுவோம். நம்ம ஒரு பிராண்ட் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணுறோம் ஒரு ப்ராடக்ட்டுக்கு அப்படின்ற போது அந்த பிராண்ட் லோகோ அதோட விஷுவல்ஸை விட 60% ஹையராக அதோட மியூசிக்ஸ் நம்மளுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ அதை தான் நம்ம சோனிக் மார்க்கெட்டிங்னு சொல்லுவோம். அதை தான் அவங்க இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது பிராண்ட் பண்ணும்போது சோனிக் மார்க்கெட்டிங் மறந்துடாதீங்க. ஷார்.